அவள் இறந்த பின்தான் அவன் காதலை உணர்ந்தான். மழை நின்று சில நிமிடங்களே ஆனது. அவனது ஜன்னல் கண்ணாடியில் துளிகள் இன்னும் தொங்கிக் கொண்டிருந்தன. அவன் மேசையின் மேல் மடித்து வைத்திருந்த ஒரு பழைய கடிதத்தை எடுத்து மெதுவாக பார்த்தான். அந்த கடிதத்தின் மூலையில் மயூரா என்ற பெயர். அவன் ஆழமாக மூச்சை விட்டான். அந்த பெயரைச் சொல்லும் ஒவ்வொரு முறை அவனுக்குள் ஒரு திடுக்கிடும் வலி எழும். அது காதலா, வருத்தமா, நினைவா? அவனுக்கே தெரியவில்லை. அவள் அவனது கல்லூரி நாட்களில் தோன்றிய சிரிப்புதான். அவள் சிரிக்கும்போது அவனுக்கு உலகமே ஒளிர்ந்தது போல இருந்தது. மயூரா என்று அவன் அவளை அழைக்கும்போது அவள் திரும்பி ஒரு புன்னகையுடன், எப்பவும் இப்படிதான் சிரிக்க வைக்கிறியா என்று கேட்பாள். அந்த ஒரு புன்னகை அவன் முழு வாழ்க்கையையும் மாற்றும் என்று அவன் நினைத்ததில்லை. நாட்கள் கடந்தன. இருவருக்கும் இடையே வார்த்தைகள் குறைந்தன. கனவுகள் அதிகரித்தன. அவளுக்கு அரசு வேலை கிடைத்தது. அவள் மற்றொரு நகரம் செல்ல நேர்ந்தது. அவள் சென்ற நாள் மழை பெய்தது. பஸ் கதவிலிருந்து கையை அசைத்தாள். அவன் சாலையின் ஓரத்தில் நின்றான். அவள் சிரித்தபடி சொன்னாள், நான் திரும்பி வருவேன்னு நம்பு அருண். அவன் தலை அசைத்தான். ஆனால் அந்த சிரிப்பு போன பிறகு அவன் மனம் வெறுமையாயிற்று. மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் அவனது வீட்டிற்கு ஒரு கடிதம் வந்தது. அவள் எழுதியது. ஆனால் அவன் அதை திறக்கவில்லை. அவனுள் ஒரு சின்ன கோபம். அவள் விட்டுச் சென்ற வலியை நினைத்து அவன் மனது உறைந்திருந்தது. அவள் என்னை மறந்துட்டாளா என்ற கேள்வி அவனை தினமும் சிதைத்தது. அந்த கடிதம் அவனது மேசையின் மூலையில் மாதக்கணக்கில் கிடந்தது. ஒரு மாலை அவன் அலுவலகத்தில் இருந்தபோது அவனுடைய நண்பன் ஒரு செய்தி சொன்னான். அந்தச் சொற்கள் அவனது இதயத்தை நொறுக்கியது. அருண், மயூரா, நேத்தி இரவு ரோட்டில் ஆக்சிடென்ட். அவன் அதற்கு அப்பால் கேட்கவில்லை. அவனது காதுகளில் ஒரு ஓசை மட்டும் மீண்டது. அவள் பெயர். அவன் வீடு திரும்பி அதே பழைய கடிதத்தை எடுத்தான். கைகளில் நடுக்கம். மெல்ல அதை திறந்தான். கடிதம். அருண், நீ கோபமாயிருக்கலாம். ஆனா நான் ஒருபோதும் உன்னை மறந்ததில்லை. உன் சிரிப்பு என் வாழ்க்கையின் ஒளி. நீயும் நானும் வேறுபட்ட பாதையில் போனாலும் என் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பிலும் நீயே இருக்கிறாய். நான் திரும்பி வந்ததும் இதே கடிதத்தை உன் கைகளில் தர நினைத்தேன். ஆனால் ஏதோ ஒரு பயம். சொல்லாமல் எழுதிவிட்டேன். நீ சிரிக்கணும் அருண். என் ஹாத்திரக்காக அவன் கடிதத்தை வாசித்துக் கொண்டே கண்ணீர் விடுகிறான். அந்த காகிதத்தின் மேல் அவன் கண்ணீர் துளிகள் விழுகிறது. அவன் மெழுகுவர்த்தி ஏற்றி அவளது புகைப்படத்தருகில் வைக்கிறான். சில காதல்களுக்கு முடிவு இருக்கும், ஆனா நினைவுக்கு முடியாது. வருடங்கள் கழித்து அவன் ஒரே குழந்தைக்கு பெயர் வைக்கிறான், மயூரா. அவன் சிரிக்கிறான். அவள் நினைவோடு அந்த சிரிப்பு கலக்கிறது. அவன் மெதுவாக அந்த குழந்தையை தழுவி சொல்கிறான், நீயே என் மயூரா. மழை மீண்டும் பெய்யத் தொடங்கியது. ஜன்னல் வழியாக வெளியில் பார்த்தான். அவனது இதயம் அமைதியடைந்தது. முடிவு. சில பிரிவுகள் வாழ்க்கையை முடிக்காது, மனதை திறக்க கற்றுத்தரும்.